Hi friends, welcome to Sibi's Health and Beauty channel. இன்னைக்கு நான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறது எல்லாருமே காமனாக சந்திக்கிற குரட்டை பிரச்சனையை பற்றி தான். வீட்டில் ஒருத்தங்களாவது குரட்டை விடுறவங்க இல்லாமல் இருக்க மாட்டாங்க. இந்த குரட்டை எதனால் வருது, ஏன் வருது, அதை நம்ம எப்படி தடுக்கலாம், அது வந்தால் ஒன்றும் இல்லையா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ. குரட்டை அப்படிங்கிறது தூக்கத்தில் நம்ம மூச்சு விடும்போது நம்மளுடைய வாய் வழியாகவோ அல்லது மூக்கு வழியாகவோ ஒரு கரடு முரடானவோ இல்லைன்னா ஒரு கனத்த குரலோ வாய் வழியாக இல்லைன்னா மூக்கு வழியாக வர்றது தான் குரட்டை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குரட்டை எல்லாருக்குமே காணப்படுறதில்ல, ஒரு சிலருக்கு மட்டும்தான் வருது. அது ஏன் ஏற்படுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். குரட்டை இந்த நோயினால் தான் ஏற்படுது அப்படின்னு சொல்ல முடியாது. குரட்டை ஏற்படுறது நம்மளுடைய மூக்கு அல்லது தொண்டை பகுதியில் ஏற்படுற மாறுபாடு காரணமாக கூட குரட்டை வரலாம். மூக்கில் அதிகமாக சளி அடைத்திருந்தால் கூட குரட்டை விடுவது சாதாரணமான விஷயம். ஒருத்தங்க தூங்கும்போது எப்போவுமே குரட்டை விட்டுட்டே இருக்காங்க அப்படின்னா அது நார்மலா இல்லையா அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். நான் முதல்லையே சொன்னது மாதிரி ஒருத்தங்களுக்கு மூக்கில் அல்லது தொண்டையில் எந்தவித மாறுபாடும் இல்லை, மூக்கு அடைப்பு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு குரட்டை வருது அப்படின்னா அது ஒரு ஆபத்தான முன்னெச்சரிக்கையான அறிகுறியாகும். இருதய நோய் பிரச்சனைக்கு கூட முன்னெச்சரிக்கையாக இந்த குரட்டை அறிகுறி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒருத்தங்க குரட்டை விட்டு தூங்குறாங்க அப்படின்னா அவங்க ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. குரட்டை எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா சுவாச பாதையில் ஏற்படக்கூடிய அடைப்புகளினால் இந்த குரட்டை சத்தம் வருது. குரட்டை விடுறது சாதாரணமான விஷயந்தான். ஆனால் எந்த மாதிரி நேரத்தில் அதை அசாதாரணமாக நம்ம நினைக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் எந்த டைமில் நம்ம டாக்டரை அணுகணும் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இப்போ பார்க்கலாம். இரவு முழுவதும் தூங்க முடியாமல் பகல் முழுவதும் உங்களுக்கு ஒரே தூக்க கலக்கமாக இருந்துச்சுன்னா நீங்கள் டாக்டரை பார்க்கலாம். அதிகமான தலைவலி ஏற்பட்டாலோ இல்லை உங்களுடைய ஒர்க்கிலையோ இல்லை படிப்பு காரியங்கள்லையோ உங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாமல் போனாலோ நீங்கள் டாக்டரை சந்திக்கலாம். குரட்டை வர்றவங்களுக்கு திடீர்னு தொண்டையில் அடைப்பு ஏற்படுறது மாதிரியோ மூச்சு விட பயங்கரமாக கஷ்டப்படுறது மாதிரியோ அவங்க உணர்ந்தாங்கன்னா அவங்க உடனடியாக மருத்துவரை சந்திக்கணும். தொண்டையில் புண் ஏற்பட்டாலோ சாப்பிட முடியாமல் கஷ்டப்பட்டாலோ அவங்க டாக்டரை சந்திக்கிறது நல்லது. இனி இந்த குரட்டை பிரச்சனைக்கு நம்மளே எப்படி தீர்வு காணுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். அதிக உடல் எடை இருக்கிறவங்களுக்கு குரட்டை வருவது சாதாரணம். அவங்க கரெக்டான உடல் எடையை மெயின்டைன் பண்ணுறது மூலமாக அவங்களுடைய குரட்டையை அவங்க விரட்டலாம். குரட்டை வர்றவங்க அவங்களுடைய தலைப்பகுதியில் 2 பில்லோ அதாவது தலையை உயர்த்தி வச்சு அவங்க படுக்கிறது மூலமாட்டு அவங்களுக்கு குரட்டை வராமல் இருக்கலாம். தூங்கும்போது ஒரு பக்கமாக படுத்து வர்றதுனால கூட குரட்டை வராமல் இருக்கும். உங்களுக்கு குடி பழக்கம் இல்லது புகைப்பிடித்தல் பழக்கம் உள்ளவங்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த 2ஐயுமே தவிர்க்கிறது நல்லது. இதனால் கூட நீங்கள் குரட்டை வராமல் பார்த்துக்க முடியும். அடுத்ததாக ஸ்னோரிங் ஸ்ட்ரிப், அதாவது ஆன்டி ஸ்னோரிங் ஸ்ட்ரிப் அப்படின்னு இப்போ நமக்கு ஆன்லைன்லேயே கிடைக்குது. இதை வாங்கி நம்ம பயன்படுத்துறது மூலமாகவும் கூட குரட்டை வராமல் பார்த்துக்க முடியும். நான் சொன்ன இந்த 6 டிப்ஸுமே உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லாமல் குரட்டை ஏற்படுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு குரட்டை போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த டிப்ஸு எல்லாமே நீங்கள் பயன்படுத்தி உங்களுக்கு எந்த மாதிரியான ரிசல்ட் கிடச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றியும் என்னோட பதிவுகளை பற்றியும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம்.